வைகுண்டவாச பெருமாள் கோவில் சுமார் 1000 வருடம் பழமை வாய்ந்த இந்த கோவில் விழுப்புரம் மாவட்டம் திருவண்ணநல்லூர்ல தாங்க இருக்கு. வணக்கம் மக்களே, மிகவும் பழமை வாய்ந்த இந்த வைகுண்டவாச பெருமாள் கோவிலுக்கு நீங்க வரணும்னா விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலையிலிருந்து பஸ் வசதி இருக்குங்க. நீங்க இந்த திருவண்ணநல்லூர் இருக்க வைகுண்டவாச பெருமாள் கோவிலுக்கு வந்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு பக்கத்திலேயே மிகவும் புகழ்பெற்ற கிருபாபுரீஸ்வரர் கோவில் இருக்குங்க. இப்போது இந்த கோவில் தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளதுங்க. சுமார் 1000 வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட இந்த கோவிலோட கட்டிடக்கலை பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்குங்க. இந்த வைகுண்டவாச பெருமாள் கோவில் விழுப்புரத்திலிருந்து 19 கிலோமீட்டர் தொலைவிலும், திருவண்ணாமலையிலிருந்து 61 கிலோமீட்டர் தொலைவிலும், கள்ளக்குறிச்சியிலிருந்து 59 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. நீங்க கூகுள் மேப்ல ஸ்ரீ வைகுண்டவாச பெருமாள் டெம்பிள் திருவண்ணநல்லூர் சர்ச் பண்ணீங்கன்னா எக்ஸாக்டா உங்க லொகேஷன் காமிக்குங்க. அதை ஃபாலோ பண்ணிட்டு நீங்க வரலாம்.